ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக வந்து அமேசான்லேருந்து ஓவர் ஹெட் மொபைல் ஸ்டாண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பேக்கிங் நல்லாவே வந்துருந்துச்சு. சுற்றி சுற்றி டேப் ஒட்டியிருந்தாங்க. எங்கே ஓப்பன் பண்ணுறதுனே தெரில. ஒரு வழியாக கண்டுபிடிச்சு ஓப்பன் பண்ணேன். ஸோ இதுதான் வந்து அந்த ஓவர் ஹெட் மொபைல் ஸ்டாண்ட். உள்ள என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் ஹோல்டர், ஒரு டேப்லெட் ஹோல்டர், அந்த ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்க்ரூன்னுட்டு இந்த மாதிரி ஒரு 4 ஐட்டம் இருந்துச்சு. ரொம்பவே ஸ்டர்டியாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி அந்த ஸ்க்ரூவை வந்து ஒரு எட்ஜ்லையும் மொபைல் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ மொபைல் ஹோல்டரை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம கோலம் போடுறதுக்கு, குக்கிங் பண்ணுறதுக்கெலாம் வந்து நம்ம ஸ்டாண்ட் ட்ரைபாடை விட இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் 4.5. தேவையானவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ.